பின்ட்டு சண்டே ஸ்பெஷல் சிக்கனு நீ ஃபுல் கட்டு. இன்றைக்கி ஒரே விருந்து தான். பின்ட்டு எடுத்துக்கலாம் மாட்டேன்டா, இந்த பக்கம் வந்து சாப்பிட்றா. பிடிங்கிற மாதிரி தான் தூக்கிட்டு ஓடுவான். பின்ட்டு செல்லக்குட்டி, தலைவர் சண்டே ஸ்பெஷல் சிக்கன் சாப்பிடுகிறார். கறக்கு முறக்கு என்று வெளுத்து கட்டிகிட்டு இருக்கிறார். அட்டே அப்பா, எலும்புலாம் நொறுங்குது. சாப்பிடு என்ஜாய் பண்ண. சண்டேனா உனக்கு தாண்டா சண்டே இன்னைக்கு. நீ தாண்டா சண்டேவை என்ஜாய் பண்ணுற. சூப்பரா. ஏண்டா பின்ட்டு குட்டி?